என் அன்பான குழந்தைகளே, இன்று நான் ஒரு விஷயத்தில் முடிவு எடுப்பதை பற்றி தான் பேசப் போகிறேன். சில சமயங்களில் சில நிகழ்வுகள் திடீரென முடிவடையும். சில சமயம் திடீர் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். கடந்த கால நிகழ்வுகளின் மூலம் நமது மனதிற்கு முடிவு செய்ய வேண்டியதன் அவசியத்தை நாம் கற்பித்துள்ளோம். இந்த முடிவு செய்வது என்பது பரஸ்பரம் வரலாம் அல்லது வராமலும் போகலாம். ஆனால் தேவை எதுவாக இருந்தாலும் அது உங்கள் மனதில் எழும் ஆசையை பொறுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவை இல்லாமல் கூட நீங்கள் முழுமையான மற்றும் ஆரோக்கியமானவர்தான். உங்களின் பொன்னான தருணங்களை மற்றவர்களுக்காக தேடி முடிவு செய்வதோ அல்லது மற்றவர்கள் அங்கீகரிப்பதற்காகவோ வீணாக்காதீர்கள். உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்தீர்கள், அது எனக்கு தெரியும். இன்று கிருஷ்ணரையும் அவரது அழகான புன்னகையையும் நினைவு கொள்வோம். அந்த நினைவுகளே உங்கள் மனநிலையை உயர்த்தும்.